நம்ம இன்னைக்கு ட்ரெயின் மியூசியம் தான் போக போகிறோம். ட்ரெயின் மியூசியமில் ஃபர்ஸ்ட் நம்ம வெல்கம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டீல் ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது செம்ம சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட். ட்ரெயினை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கார்ட்டூன் மூவிஸில் தான் இந்த ட்ரெயின்லாம் நம்ம பார்த்துருப்போமே. இது நேர்லேயே பார்க்கும்போது செம்ம ஜாலியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மூவிஸ்லலாம் பார்த்துருப்போம் இல்லையா? நெக்ஸ்ட் இது பாருங்களேன், டிராக்டர் மாதிரி இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு ட்ரெயினுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லி தான் நானும் என்னோட ஹஸ்பண்டும் வந்தோம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக குட்டி ட்ரெயினில் உள்ளே ஃபுல்லாகவே நம்ம சுற்றி பார்க்கலாம் இந்த ட்ரெயின் மூலமாக. சரி குடுகுன்னு ஓடி போய் சீட்டை ஃபஸ்ட்டு பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் போயிட்டேன். பின்னாடி எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு இருக்காரு. ட்ரெயின் வந்து எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சவுண்டு, ட்ரெயினோட சவுண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஃபன்னாகவும் இருந்தது. குழந்தைங்களாம் ஜாலியாக கத்திக்கிட்டு, நானும் என்னோட ஹஸ்பண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக அந்த வியூ பாயிண்ட்டை வந்து அப்படியே பார்த்துட்டே ரசிச்சுட்டே வந்திருந்தோம். நீங்களும் எங்க கூடவே ரசிச்சுட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.